ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். நம்ம இப்போ பார்க்குறது வந்து 150 லிட்ரு டீப் ஃப்ரீசர். இது வந்து ஒரு மெடிக்கல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது. அதாவது சில்லர்னு சொல்ல முடியாது, அதுக்கு நெக்ஸ்ட் ரேஞ்சுன்ற மாதிரி வரும். இது வந்து மேக்ஸிமம் ஒரு 5 டிகிரி 10 டிகிரி மைனஸ் வரைக்கும் போக விட மாட்டாங்க. இது ப்ராப்ளம் என்னென்னா, நமக்கு வந்து கூலிங் வரல, வந்து பார்த்தோன்னா அந்த நிப்பிள் பின்னெல்லாம் கழட்டிட்டோம், கேஸ் வெளியில் வரல. செட் பண்ணோன்னா ஃபில்டரில் வந்து ஃபுல் கேஸ் வந்து அப்படியே இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கண்டென்சரில் ஏதாவது டஸ்ட் இருக்கான்னு பார்க்குறோம். இது வந்து இன்னர் கண்டென்சர் ப்ளஸ் அவுட்ரு இருக்குது. நமக்கு ஃபில்டரில் ஏதோ அந்த துரு மாதிரி நிறையா இருக்குது. ஸோ ஃபில்ட்ரு வந்து இதனால தான் பிளாக் ஆகிட்டுருக்கு. கண்டென்சர் வந்து ஃப்ரெஷ் அவுட் பண்ணுறோம். நமக்கு நல்லா தெளிவாக இருந்தது அப்படின்னா ஓகே, இல்லை அப்படின்னா கண்டென்சர் வந்து போடுறதோ இல்லை அதே ஏதாவது க்ளீன் பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ணிக்கணும். ஆனால் கண்டென்சர் வந்து ஃப்ரெஷ் அவுட் பண்ணுறதுல நல்லா தெளிவாக தான் வந்தது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ஃபில்ட்ரு வந்து நம்ம புதுசு போடுறோம். கண்டென்சர் ப்ரெஸ் அவுட் பண்ணிவிட்டு கேப்லர் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ ஃபில்ட்ரு மட்டும் நம்ம புதுசு போட்டுட்டு ரிட்டன் ஏர், அதாவது நம்ம ஃபில்ட்ரு போட்டுட்டு கொஞ்ச நேரம் ரன்னிங்கில் விட்டுட்டு பார்க்குறோம். அதாவது கம்ப்ரஸர் வந்து ஆன் பண்ணுறப்போ ஏரெல்லாம் உள்ளே இழுத்துக்கும். நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜு ஆஃப் பண்ணோன்னா அந்த ஏரெல்லாம் ஃப்ரீயாக வெளியில் வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து எங்கேயுமே பிளாக் ஆகலை அப்படின்றது கணக்கு. அது பார்த்துட்டு நீட்டாக வந்து வேக்யூம் வச்சுட்டு நம்ம வந்து கேஸ் சார்ஜிங் பண்ணுறோம். 134 கேஸ் தான். இதில் வந்து 72 கம்ப்ரஸர் இருக்குது. வேக்யூம் வச்சுட்டு கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறோம். ஃபில்டர் வெல்டிங் எல்லாம் முடிச்சுட்டு இந்த பாக்ஸுக்கு மேக்ஸிமம்னா ஒரு 10 PSI சரியாக போயிடும். வச்சாச்சு. ஒரு 15-20 மினிட்ஸ்க்குள்ளே நமக்கு உள்ளே வந்து நல்லா பாக்ஸில் வந்து ஆஃப் பாக்ஸ் மேலே நல்லா ஐஸ் வந்துருச்சு.